அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம குழந்தைகளெல்லாம் பள்ளிக்கு கூட்டிகிட்டு போகலாமான்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா பள்ளிக்கு நம்ம கூட்டிகிட்டு போகலாம். ஏன்னா அன்றைய காலத்து சகாபிய பெண்மணிகள்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா குழந்தைங்களை வந்து பள்ளிக்கு கூட்டிகிட்டு போய் தொலை வச்சுருக்காங்க. குழந்தைங்க ரொம்ப அழுதாங்கன்னா நாங்கள் நீண்ட நேரம் தொழுகையில் நாங்கள் நிற்போம். குழந்தையோட அழுகைக்கு நாங்கள் அழுகுறலை நாங்கள் கேட்போம். குழந்தையோடைய தாய்க்கு சிரமம் அளிக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் தொழுகை என்ன செஞ்சுருவோம், சுருக்கமாக முடிச்சிருவோம். அப்போ குழந்தைய வந்து நம்ம தூக்கிட்டு போகலாம். அந்த குழந்தைகளை அழுதாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா ஜைனப் பின் ஜங்ஷன் என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய குழந்தைய அழுதுன்னா அந்த குழந்தைய தூக்கிட்டு சஜிதாக்கு போவாங்க. திரும்படி சஜிதாலேருந்து ருக்குக்கு போவாங்க. அப்படி இந்த மாதிரி குழந்தைகள் பெண்கள் வந்து கட்டாயமாக பள்ளிவாசல் போகணும் அவசியம் இல்லை. ஆனால் ரசூலாவுடைய காலத்தில் ஆண்களுக்கு தான் கட்டாய கடமை. பெண்கள் போய் தொழுதோம்னா நம்மளுக்கு நன்மை இருக்குது. அல்லாவுடைய பாதையில் போகிறதுனால நம்மளுக்காண்டி வானவர்களை பிரார்த்தனை செய்கிறாங்க. நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்குமே வந்து மலக்குமார்கள் நம்மளுக்காண்டி துவா செய்கிறாங்க. அப்போ நம்ம குழந்தைகளையும் தொழுகைக்காண்டி நம்ம கூட்டிகிட்டு போகலாம். பெருநாள் தொழுகையும் கூட்டிகிட்டு போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.